நாளென் செய்யும் வினிதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஏப்ரல் 11 முதல் ஏப்ரல் 17 வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எத்தகைய பலாபலன்கள் வழங்க இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க இருக்கிறோம். இந்த வாரத்தில் 2 முக்கியமான நாட்களுங்க. ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு, அருமையான நாள், சந்தோஷமான ஒரு நாள். 16 ஏப்ரல் 16 பௌர்ணமி வருகிறது. இப்பொழுது ராசிக்குள் நாம் செல்லலாமா? இப்பொழுது நாம் துலா ராசி பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவப்படி 7வது ராசி, சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த துலா ராசிக்கு ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி நடக்குதுங்க. கொஞ்சம் சிரமத்தில் இருக்கிறீங்க. 10வது குறைக்கு ராகு கேதுக்கள் வர வந்து உட்காந்தாச்சு. ராசியில் கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும் வந்து உக்காந்ததால் இன்னும் சில பிரச்சனைகள் பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் பம்பரம் மாதிரி சுழந்து, அதாவது எல்லா வேலைகளையும் இப்போ செவ்வனே சிறப்பாக செஞ்சீங்க. இப்போ கேது வந்து அமர்ந்ததால் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் போட்ட மாதிரி எதையுமே நீங்கள் வந்து ஒரு இதுவாகவே எடுத்து செய்ய முடியாத ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கேது வந்து ராசியில் இருந்தால் நல்ல ஞானத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். தெய்வ ஸ்தலத்திற்கு சென்று வந்து தெய்வ வழிபாடுகள் செய்வீர்கள். ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் இருக்கும். ஆனால் ஏகாந்த விரும்பி, தனிமை விரும்பி கேது பகவான் இது நாள் வரைக்கும் ஒரு 4-5 பேர் கூட போயிட்டு ஜாலியாக போயிட்டு இருப்பீங்க. இப்போது தனியாகவே போவீங்க. ஒரு தனி ட்ராக் உங்களுக்கு தனியாக போகக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா கேது பகவான் உங்களை மற்றவங்கிட்டேருந்து ஒரு பிரித்து வைக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா தனிமை விரும்பி அவர். அதே நேரத்தில் 7ல் ராகு இருக்கிறது சரியில்லாத ஒரு சூழல். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், அதாவது கணவன் என்றால் மனைவி, மனைவிக்கு கணவன், 2 பேரும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நிச்சயமாக இருக்காது. சண்டை சச்சரவு வரும், பிரச்சனை வரும், பிரிவினை வரும். அதே நேரத்தில் நண்பர்கள் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க, சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்களும் விரோதம் பாராட்டுவாங்க. பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் கூட இப்பொழுது ஆதரவாக செயல்பட மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 2 குடையவன் 5ல் இருக்கலாம், ஒன்றும் எந்த குறையும் கிடையாது. 2ஆம் இடத்து அதிபதி செவ்வாய், 5ஆம் இடம் 2க்கும் 7க்கும் உடையவர். அதாவது உங்கள் ராசிநாதனும் செவ்வாயும் 1-7 நல்ல நிலையில் 5ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறதால கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். ஆனாலும் பார்த்திங்கன்னா 7ல் ராகு இருக்கிறது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழல். நல்லாவே பிரிப்பார். ஆனால் எல்லோரும் வந்து கோயில் குளங்கள், மற்ற திருவிழாக்கள், நண்பர்களுடைய வீடு, இது மாதிரி கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமாக செயலாற்றக்கூடிய ஒரு வாரம் போயிட்டு வருவீங்க. 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு சம்பாத்தியம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பானதொரு காலகட்டம். இரும்பு சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு ஒப்பற்ற வாரமாக, சந்தோஷமான ஒரு வாரமாக இது அமைகிறது. 5ல் சுக்கிரன் இருக்கிறார், ராசிநாதன். 7 கொடியவன் இருக்க. ஒரு சிலர் காதல் வயப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கலாம். அது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுப்பார்கள். 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறத பற்றி நம்ம சொல்லிட்டோம். 11ஆம் இடத்து அதிபதி சூரியன் போய் அங்கே 7ஆம் இடத்துல இருக்கிறார். அது அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். தந்தையால் அனுகூலம், தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்து அதிபதி 7ல் இருக்கிறார். பாக்கியாதிபதி ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு.
ஆதலால் உங்களுக்கு பாக்கிய நிறைவை பெறுகிறீர்கள். வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். 10ஆம் இடத்தை இது நாள் வரைக்கும் சனி பகவான் பார்த்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்தார். ஆனால் இப்போ குரு பகவான் பார்க்க ஆரம்பித்தாச்சு. அதிகபட்சமாக 4 நாட்கள் இந்த வாரத்தில் குரு பகவான் இனிமேல் மீனத்துக்கு சென்றதுக்கப்புறம் உங்களுக்கு துலா ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பார்ப்பார். 10ஆம் இடத்தை குரு பார்த்தால் பட்டங்கள், பதவிகள் தேடி வரும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று சுமூகமாக சந்தோஷமாக செயலாற்றுவீர்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் அப்படித்தான். இது நாள் வரைக்கும் தொழிலில் ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கும். நல்ல ஒரு சரியாக போகலை, வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும். ஆனால் இனி இந்த துலா ராசி அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம், உத்தியோகத்தில் நல்ல மேம்பாடு. அதாவது ட்ரான்ஸ்ஃபர் வேணும்னா ட்ரான்ஸ்ஃபரு, ப்ரமோஷன் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். மேலதிகாரி, சக ஊழியர்களுடைய பாராட்டுதலை பெறக்கூடிய ஒரு நிலை. இப்படி பலவாறாக 10ஆம் இடம் சிறப்பாக இருப்பது இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதம். 7 ராசிநாதனும் ஒன்றா இணைஞ்சிருக்கிறாங்க. ராகு கேதுக்கள், ராகு பொறுத்தவரையும் ஒரு மைனஸ், கொஞ்சம் சில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள இடர்பாடுகளை தரக்கூடிய ஒரு கிரகமாக 7ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். மற்றபடி 11ஆம் இடத்தை அதிபதி என்று சொல்லக்கூடியவர் தான் 7ல் சூரியன் அமர்ந்திருப்பது என்பது அற்புதத்திலும் ஒரு அற்புதம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கணவன் மனைவிக்குள்ளே எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு சந்தோஷம் மிகுந்த ஒரு வாரம். மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.